வெல்கம் டு பபிஸ் கிச்சன். மஞ்சள் பூசணிக்காய் பொதுவாக பொரியல் செய்வோம், கூட்டு செய்வோம். இன்றைக்கி நான் கொஞ்சம் வித்தியாசமாக மில்க் ஷேக் செய்ய போகிறேன். மில்க் ஷேக் செய்வதற்கு முன்பு மஞ்சள் பூசணிக்காயின் பயன்கள் சிலவற்றை கூறுகிறேன். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், இரத்த அழுத்தம் சீர் செய்யும், கண் பார்வை முன்னேற்றம் அடையும், சிறுநீரக கற்கள் நீக்க உதவும். இந்த மஞ்சள் பூசணிக்காயில் விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருப்பதால் தோல் மினுமினுப்பு பெறும். மஞ்சள் பூசணிக்காய் செய்ய தேவையான பொருட்கள்: மஞ்சள் பூசணிக்காய் மில்க் ஷேக் செய்ய தேவையான பொருட்கள்: 1/4 கிலோ மஞ்சள் பூசணிக்காய், 50 கிராம் சர்க்கரை, தேவையான அளவு பால். மஞ்சள் பூசணிக்காய் தோலை நீக்கி உள்ளே இருக்கிற விதைகளை எல்லாம் நீக்கிவிடவும். நீக்கிவிட்டு சிறு சிறு துண்டுகளாக அரிந்து வைத்து கொள்ளவும். அதன் பின்பு குக்கரில் பூசணிக்காயை போட்டுவிட்டு குக்கரை ஆன் செய்து கொள்ளவும். பூசணிக்காயை அதில் போட்டு விடவும். மூழ்கிற அளவுக்கு பாலை ஊற்றவும். சர்க்கரை, தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கொள்ளவும். பூசணிக்காயை குக்கரில் போட்டுவிட்டு மூழ்கிற அளவுக்கு பாலை ஊற்றவும். 50 கிராம் சர்க்கரையை போட்டு குக்கரை மூடிவிடவும். 2 விசில் அடித்தவுடன் குக்கரை ஆஃப் பண்ணிவிடவும். குக்கர் 2 விசில் அடித்து விட்டது. ஸ்டீம் நன்கு போன பிறகு இந்த ஓப்பன் செய்வோம். குக்கரை ஓப்பன் செய்து இந்த ஃபோர்க்கை வைத்து குத்தி பார்க்கவும். மஞ்சள் பூசணிக்காய் நன்கு வெந்துவிட்டது. இப்போது இதை நன்றாக ஆறவிட்டு மிக்சியில் போட்டு அரைத்து கொள்ளவும். நன்கு ஆறிவிட்டது. பாலை இதில் வடிகட்டி கொள்ளவும். மஞ்சள் பூசணிக்காயை மிக்சி ஜாரில் போட்டு விடவும். அரைத்து கொள்ளவும். பால் கொஞ்சம் ஊற்றி அரைத்து கொள்ளவும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வைத்து சில்லாக்கி கொள்ளவும். இதை நான் 20 நிமிடம் ஃப்ரீசரில் வைத்து விட்டு எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.